Welcome to Cute Parrots and Selva Thiru. Please like and subscribe. பிஸ்கட் அண்ணா ஒன்று சாப்பிட்றாங்க. நீ பிஸ்கட் படுக்காத. பிஸ்கட் எடுத்தீங்கன்னா அப்புறம் மயிலும் சாப்பிடாது. பிஸ்கட் வாங்குறக்கு வந்துடு. நீ சாப்பிடுதாங்க. பாவக்காயெல்லாம் இருக்குது. பாவக்காயெல்லாம் எடுத்து சாப்பிடு. பாவக்காய் சத்துல மேலே பிஸ்கட் மிதி பின்னிப்பிடுவேன். பாவக்காய் தான் சாப்பிடணும் தாங்க. பாவக்காய் ரொம்ப நல்லது தாங்க. பிஸ்கட்டும் அதே மாதிரி நல்லதுங்க. சரி பேசாத வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. எப்படி இருந்தாலும் வாய்ஸ் தர தான் போறீங்க. இல்ல வாய்ஸ் எல்லாம் தர மாட்டேன். நான் அடிச்சு போடுவேன் பிஸ்கட் மட்டும். நீ சாப்பிடுதாங்க. கிடக்குறான் கருவாய. மயில் அப்படி ஜாமூன அழகா குளிச்சுட்டு வந்து சாப்பிடுது. மயில் வரும் நடு நேர் வரும். குளிச்சா மட்டும் மயிலுக்கு நடு நேர் வந்துடுது. மீட்டு குளிச்சது இல்லை. மீட்டு குளிச்சு காய வச்சுட்டு வந்துருச்சு வெயில்ல. மயில் ரொம்ப நேரம் குளிச்சிருச்சு. இப்போ கூட குளிச்சிட்டு இருந்தது பிடிச்சிட்டு. ஏம்மா மீட்டு வா. சரி சரி. ஏந்தாங்க நீ நல்லா தானே குளிச்ச. ஒன்றும் சொல்லல அம்மா. Thank you for watching.